Welcome students. So in this session we are going to study about the review of number system part 2. Last session we were studied the review of number system. In that we studied the representation of different number, that is a representation of decimal number, octal number, binary number, hexadecimal number, and the code conversion, how to convert decimal into binary and how to convert binary into decimal, then octal and so on. Okay, so in this session we are going to study the arithmetic operations of binary. Okay, binary arithmetic. Okay, right. So here we are going to study the addition, subtraction, multiplication, division of binary numbers. So how to perform arithmetic operations, that is addition, subtraction, multiplication and division. Okay, so first we are going to see the binary addition. So in binary addition, same as set of normal addition, but same as set of normal addition. Okay, it's nothing, it's different. Okay, so the addition consists of four possible elementary operation shown here. Okay, so four possible operations, because in binary numbers we are using only two digits, that is 0 and 1. If you are adding 0 and 0, the result is 0. If you are adding 0 and 1, the result is 1. 1 plus 0, 1. Then 1 plus 1, that is equal to 1, 0. In binary, 1, 0, that is equal to 2 for decimal number. So 1, 0, abdina, adhandhi, decimal la solum bodhi 2. Okay, right. Then the first three operation produces sum whose length is one digit, but when the last operation performed, the sum is two digits. So sum is in two digits, the higher significant bit of the result is called as carry and lower significant bit is called as sum. See here, the higher significant bit means one is considered as a carry and lower significant bit, that is 0, is considered as a sum. Okay, such a operation is known as half addition. Okay, so this operation is known as half addition. The operation which perform the addition of 3 bits, so input matra add panna adukku vandu half addition, carry set add panna adukku vandu enadhu full addition. Okay, adha half order, full order, and the mari neenga munadi padichirupinga digital la and the concept. Okay, right. The operation by which perform the addition of 3 elements, that is in 2 inputs and the carry, that is called as full addition. See the table 2, and the inputs are A, B and C1. C in, okay, C in is a carry. Okay, A, B is a input. Okay, so here we are having 7 different formats. Okay, so initially the input are 0, 0, at the time carry is also 0. The carry out, that is carry out means the carry present at output. This is a carry present at input. Okay, so both are 0, sum and carry both are 0. 0, 0, 1 means sum is 1 and carry is 0. When will carry generated? If any 2 in, 2, 1, the A, B, C, the A, B and C in, here on the ஏதாவது ரெண்டு இடத்துல ஒன் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மாத்திரம் கேரி ஜென்ரேட் ஆகும், மற்ற இடத்துல எல்லாமே என்ன ஆகும், கேரி ஜென்ரேட் ஆகாது. ஏபிசிஇன் இதில் ஏதாவது ஒரு ரெண்டு இடத்துல ஒன் இருந்துச்சுன்னா, ஒன்ஸ் இருந்துச்சுன்னா, ஸோ கேரி வில் ஜென்ரேட், அதர்வைஸ் கேரி வில் நாட் ஜென்ரேட். ஓகே, ரைட். தென் அடிஷன் மெத்தட், ஆட் பிட் காலம் வைஸ் ஸ்டார்டிங் ஃப்ரம் எல்எஸ்பி வித் கேரி இஃப் எனி. ஓகே, நம்ம நார்மலாக டெசிமலில் எப்படி அடிஷன் பண்ணுவோமோ அதே போல் தான் இங்கேயும் அடிஷன் பண்ண போகிறோம். லெஃப்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அதாவது எல்எஸ்பிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். புட் த சம் அட் த பாட்டம் ஆஃப் த சேம் காலம் அண்டு புட் த கேரி, இஃப் கேரி இஸ் அவைலபிள் தென் புட் இட் இன் த நெக்ஸ்ட் காலம். ஓகே, ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம டெசிமலில் எந்த மாதிரி மல்டிபிளி அடிஷன் பண்ணுவோமோ அதே போல் தான் இதே பண்ண போகிறோம். சீ த எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் ஸ்லைட். ப்ராப்ளம் 1, ஸோ பெர்ஃபார்ம் த அடிஷன் ஆஃப் 2 நம்பர். ஸோ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, யூ ஹேவ் டு பெர்ஃபார்ம் த அடிஷன். ஓகே, ஸோ 1100, 1100 அண்ட் 1101010, தீஸ் 2 நம்பர்ஸ் ஆர் அவைலபிள், யூ ஹேவ் டு பெர்ஃபார்ம் த அடிஷன்.
See the table. This is the first number, then this is the second number. You are adding the two number. Okay, right. So if you are adding 0 plus 0, then answer is 0. 0 plus 1, answer is 1. 1 plus 0, 1. 1 plus 1 means the answer is 1, 0. So here the 1 plus 1 is means the answer is 1, 0. See the previous slide. 1 plus 1 equal to 1, 0. That is equal to 2. Then, so here the 1 plus 1 equal to 1, 0. So 0 is a sum and 1 is a carry, that is added to the next column. Here the carry and input 1 plus 0 plus 1, that is equal to 1, 0 again. So sum is present here, carry is put into next column. Next again 1 plus 0 plus 0, that is equal to 1. Then 1 plus 1 equal to 1, 0, sum is here, carry is come here, this is a carry. Then triple 1 equal to 1, 1. So triple 1 equal to 3. 1 plus 1 plus 1 equal to 3. 3 எப்படி பைனரில் ரெப்ரசென்ட் பண்ணுவோம், 1 1 அப்படின்னு சொல்லி ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு 1 1. ஸோ சம் வந்து 1, கேரி வந்து 1. இந்த கேரி வந்து இங்கே கொண்டு வந்துருக்கோம். ஓகே ரைட். ஸோ திஸ் வே வி கேன் பெர்ஃபார்ம் த அடிஷன். ஓகே, ஸோ வெரி சிம்பிள். ஸோ இந்த அபோவ் எக்ஸாம்பிள் வி ஹவ் சீன் த அடிஷன் ஆஃப் டூ அன்சைன்ட் பைனரி நம்பர். வாட் இஸ் அன்சைன்ட், வாட் இஸ் அன்சைன்ட் நம்பர்? சைன்ட் நம்பர் மீன்ஸ் இட் இஸ் ரெப்ரசன்ட் த ஃபார்ம் ஆஃப் 2's complement or 1's complement method, because the particular signed number that will show the sign of the number, whether it is a positive number or negative number. But here this number not mentioning the sign, so that it is called as unsigned number. Okay, right. So here we have to consider the sign of the number, and we may require sign extension to avoid the possible overflow. Okay, right. Next, another one example. Add 28 and 15, that is a decimal number, by converting them to binary. Okay, see, இது வந்து இட் ஜஸ்ட் ட்ரை த 28 அண்ட் 15 ஃபார் அடிஷன். யூ ஃபஸ்ட் யூ கன் ஹவ் டு கன்வெர்ட் த 28 இன்டு பைனரி நம்பர், தென் 15 இன்டு பைனரி நம்பர், தென் யூ கேன் பெர்ஃபார்ம் த அடிஷன் ஆஸ் லைக் த டேபிள் கிவன் ஹியர். ஓகே, நெக்ஸ்ட் யூ ஹவ் டு சி த சப்ட்ராக்ஷன், பைனரி சப்ட்ராக்ஷன். ஹியர் and the same method of addition, the subtraction also we are going to do. And the subtraction consists of four possible eliminatory operations, such as 0 minus 0, that is equal to 0, 0 minus 1, that is equal to 1 with borrow, 1 minus 0, that is equal to 1, no borrow, then 1 minus 1, 1 minus 0, that is equal to 1, 1 minus 1, that is equal to 0. Okay. ஸோ சிம்பிளாக சப்ட்ராக்ஷனில் சொல்லலாம். இப்போ ஒரு சிறிய நம்பர்லேருந்து பெரிய நம்பரை மைனஸ் பண்ண முடியாது, அப்போ வந்து நெகட்டிவ் நம்பர் வரும். அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பாரோ அப்படின்னு சொல்கிறோம். பாரோனா கடன் வாங்குறது அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் சொல்லி படிச்சுருப்பீங்க இல்லையா. ஸோ தட்ஸ், ஸோ 0 மைனஸ் 0, தட் இஸ் 0, 0 மைனஸ் 1. ஹியர் 0 இஸ் அ ஸ்மாலர் நம்பர், 1 இஸ் அ லார்ஜர் நம்பர். ஸோ வி ஆர் சப்ட்ராக்டிங் த லார்ஜர் நம்பர் ஃப்ரம் ஸ்மாலர் நம்பர், தட் இஸ் நெகட்டிவ் நம்பர். த ஆன்சர் இஸ் நெகட்டிவ் நம்பர், தட் இஸ் ரெப்ரசன்ட் பை அ பாரோ. ஓகே, then 1 minus 0, that is equal to 1, 1 minus 1 equal to 0. This is a four different operations present in a subtraction. Okay, how to perform the subtraction? Subtract the bit in column wise, starting from lower significant bit with borrow if any. Put the difference in the bottom of this column and take the borrow in the next column. Okay, right. This is the procedure to find the subtraction. See the example. Consider the number 1101100 minus 00110010. Okay, so we are going to perform the subtraction of these two numbers. Okay, first write this number like this, number 1, and this is a number 2. Here from LSP onwards you have to start the subtraction. 0 minus 0, 0, 0 minus 1, that is equal to பண்ண முடியாது. ஓகே, 0 மைனஸ் 1 பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா, அதனுடைய ப்ரீவியஸ் நம்பரில் என்ன இருக்குது, இங்கே 1 இருக்குது. இந்த 1 கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாரோ பண்ணுறோம், தட் இஸ் பாரோ பண்ணுறோம். அப்படி பாரோ பண்ணும்போது ஹியர் 1 0, 1 0 மீன்ஸ் 2, 2 மைனஸ் 1 ஈக்குவல் டு 1. ஓகே, இங்கே ஆல்ரெடி இங்கே ஒன்று பாரோ கொடுத்ததுனால இங்கே 0 தான் இருக்குது. ஒன்று 0 மைனஸ் 0, தட் இஸ் ஈக்குவல் டு 0, தென் 1 மைனஸ் 0, 1, தென் இங்கே 0 மைனஸ் 1 இருக்குது. ஸோ இட் இஸ் இம்பாசிபிள். ஸோ யூ ஹவ் டு பாரோ ஃப்ரம் நெக்ஸ்ட் காலம்,
Okay, so here one is available, that one is borrowed from here. Then now this value is 2 10. 10 minus 1 equal to 1. Then here there is no value, there is 0. 0 minus 1 is not possible, so that we are getting borrow from next column. Okay, now the answer is 10. Okay, 10 equal to 2. Okay, 2 minus 1 equal to 1. Here there is no data is present because it is already given to this column, so the 0 is present. Okay, 0 minus 0 0, then 1 minus 0, that is 1. This way we can subtract the binary number. Okay, right. So if the borrow is present, that means நீங்க ஸ்மாலர் நம்பர்ல இருந்து பெரிய நம்பரை சப்ட்ராக்ஷன் பண்ணும்போது ஒரு பாரோ கிரியேட் பண்ணுறோம். ஓகே, ரைட். நார்மலாக நீங்கள் டெசிமலில் எப்படி சப்ட்ராக்ஷன் மேனுவலாக பண்ணுங்களோ அதே மெத்தடில் தான் பைனரிலையும் பண்ணுறீங்க. தெர் இஸ் நோ டிஃப்ரென்ஸ். ஓகே, தட் இஸ் அ ப்ராப்ளம் டூ. நெக்ஸ்ட் ஒன் யூஆர் கோயிங் டு சி, ஃபஸ்ட் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். ஓகே, அல்லது ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். ஓகே, ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். The ones complement method and the twos complement method is mainly used to subtract the binary numbers. Okay, what is ones complement? In ones complement subtraction, the negative number is represented in ones complement form and actual addition is performed to get the desired subtraction result. So what is the concept? இப்போ 5 minus 3, 3 வந்து 5 வந்து subtract பண்ணணும் அப்படின்னா, இப்போ இனிஷியலாக 5 3 பாசிட்டிவ் நம்பர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து 3 வந்து நெகட்டிவ் நம்பராக மாற்றுறீங்க. ஸோ 3 நெகட்டிவ் நம்பராக மாற்றிட்டு அதை 5 கூட ஆட் பண்ணிங்கன்னா யூ வில் கெட் த சப்ட்ராக்ஷன் ரிசல்ட். ஓகே, சரி, 5 3 ஒரு நமக்கு உள்ள ப்ராப்ளம். நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த 3 வந்து பாசிட்டிவ் நம்பர் தான், டிஃபால்ட்டாக பாசிட்டிவாக தான் இருக்குது. அதை நெகட்டிவ் நம்பராக மாற்றிட்டிங்கன்னா மாற்றிட்டு யூ ஹவ் டு பெர்ஃபார்ம் த அடிஷன். ஸோ தட் இஸ் அ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ஸோ ஜஸ்ட் வி ஹவ் டு கன்வெர்ட் த 0 into 1 and 1 to 0. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள், த ஆப்ரேஷன் ஏ மைனஸ் பி இஸ் பெர்ஃபார்ம்டு யூஸிங் ஃபாலோயிங் ஸ்டெப்ஸ். யூ கன்சிடர் டூ நம்பர், யூ ஆர் கோயிங் டு பெர்ஃபார்ம் ஏ மைனஸ் பி. ஓகே, டேக் ஃபஸ்ட் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் பி, அதாவது எந்த நம்பரை மைனஸ் பண்ணுறோமோ அந்த நம்பருக்கு என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் காம்ப்ளிமெண்ட் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அதை வந்து அந்த ஏயோட ஆட் பண்ணுறோம். ஓகே, இஃப் கேரி இஸ் ஜென்ரேட்டட் தென் த ரிசல்ட் இஸ் பாசிட்டிவ். ஓகே, இன் த ட்ரூ ஃபார்ம் ஆட் கேரி டு ரிசல்ட் அண்ட் கெட் த ஃபைனல் ரிசல்ட். இப்போ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தடில் கேரி ஜென்ரேட் ஆகிடுதுன்னா அது வந்து என்னது, பாசிட்டிவ் ரிசல்ட். கேரி ஜென்ரேட்டட் ஆகலைன்னா தட் இஸ் அ நெகட்டிவ் ரிசல்ட், த ஆன்சர் இஸ் நெகட்டிவ். அப்படின்னா என்ன மீனிங்னா, அது கேரி ஜென்ரேட் ஆச்சுன்னா என்ன நடக்கும், இந்த நம்பர் இஸ் பாசிட்டிவ், ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்குன்னா இந்த சப்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய அந்த நம்பர் வந்து ஸ்மாலர் நம்பராக இருக்குன்னு அர்த்தம். சப்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்பர் வந்து ஸ்மாலராக இருக்குன்னு அர்த்தம், ஆனது அதர் நம்பர் கிரேட்டராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கேரி நாட் ஜென்ரேட்டட் மீன்ஸ் தட் இஸ் அ நெகட்டிவ் ரிசல்ட். அப்படின்னா சப்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய நம்பர் வந்து கிரேட்டர் நம்பராக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ தட் இஸ் இன் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம். அந்த மாதிரி கேரி ஜென்ரேட் ஆகிட்டுனா அது வந்து நெகட்டிவ் நம்பர். நெகட்டிவ் நம்பர் எப்படி சொல்லியிருப்பாங்க, ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகே, சி த எக்ஸாம்பிள், கன்சிடர் த டெசிமல் நம்பர் 15 and 28. யூ ஆர் கோயிங் டு பெர்ஃபார்ம் த சப்ட்ராக்ஷன் ஆஃப் 15 minus 28. ஓகே, யூஸிங் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ரெப்ரசன்டேஷன். By using the ones complement representation, we can perform the 15 minus 28. So first of all, we have to convert the 15 into binary. So இது decimal number, அதை பைனரியாக convert பண்ண போகிறோம். ஓகே, ஸோ 15 உடைய இந்த டெசிமல் டு பைனரி கன்வர்ஷன் லாஸ்ட் செஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டிவிஷன் மெத்தடில் பண்ணியிருப்போம். ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ 15 minus 28. So for that, first we are going to convert the number 15 into binary equivalent. So that is 0 1 1 1. 28 1 1 0 is a binary representation. So here we are going to find 15 minus 28. So first we have to take a ones complement of the second number, that is b.
A equal to 15, B equal to 28 means we are going to perform 1's complement for second number, that is B. So this is a our given binary number of 28. It's a binary equivalent of 28. Then 1's complement, this is a 1's complement of 28. 1's complement means just convert 0 to 1 and 1 to 0. That is a 1's complement calculation. Okay, 1's complement of 1 is 0 of 1 matano, 1 on the 0 of matano. This is the 1's complement. அதுக்கப்புறம் அந்த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டையும் நம்மளுடைய கிவன் நம்பரையும் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி கிடைக்கக்கூடிய ரிசல்ட் தான் சப்ட்ராக்ஷனுக்குள்ள ரிசல்ட். ஓகே, சி திஸ் டேபிள், திஸ் இஸ் அ பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் 15, அது எங்களுக்கு இருக்குது. தென் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் 28, அது எங்கே இருக்குது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா இவள் கிட்ட ரிசல்ட் 1 + 1 0. தென் ஒன் கேரி இருக்குது, அந்த கேரி வச்சு அதை ஆட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு 1 கிடைக்கும். ஸோ அந்த சம் வந்து 1, கேரி வந்து அகைன் 1. ஸோ இங்கே 1 0 கிடைக்கும். ஸோ 0 1 0 இங்கே கேரிங்க கொடுத்துடும். 1 + 1 0 தென் 1. ஓகே, ஸோ இங்கே வந்து கேரி ஜென்ரேட் ஆகிருக்கா. ஓகே, ரிசல்ட் வந்து பைனரி ஈக்குவலன்ட், தட் இஸ் -13. ஓகே, ஸோ தெர் இஸ் நோ கேரி இஸ் ஜென்ரேட்டட். ஓகே, கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட். ரைட், ஸோ இந்த கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, த கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட். இஃப் த கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட், சி த ஃபோர்த் பாயிண்ட், கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட், தென் த ரிசல்ட் இஸ் நெகட்டிவ் நம்பர், தட் இஸ் இன் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம். அப்படின்னா இங்கே வந்து 15 - 28னாலே 28 வந்து லார்ஜர் நம்பர், 15 வந்து ஸ்மாலர் நம்பர். ஸோ நம்மளோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக மைனஸில் தான் இருக்கணும், மைனஸில் இருக்கும். ஓகே, ரைட். ஸோ இங்கே கேரி ஜென்ரேட் ஆகலை அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து மைனஸ், இங்கே நெகட்டிவ் நம்பர். ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் மெத்தடில் கேரி ஜென்ரேட் ஆகலைன்னா தட் இஸ் அ நெகட்டிவ் நம்பர். ஸோ அதோடைய அது எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னா ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ ஒரு நம்பர் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்மேட்டில் இருக்கிறதா வந்து அந்த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டை ரிமூவ் பண்ணோம்னா திரும்ப அதுக்கு ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எடுத்திங்கன்னா அந்த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ரிமூவ் ஆயிரும். ஏன்னா 0 வந்து 1 மாத்திரம், 1 தான் 0 மாத்திரம். அதே ப்ராசஸை திரும்ப அந்த நம்பர் பண்ணும்போது இட் வில் சேஞ்ச். ஓகே, ஸோ இந்த கரஸ்பாண்டிங் ரிசல்ட் இஸ் 1 0 1 0. திஸ் இஸ் அவர் ரிசல்ட். ஓகே, ஸோ தட் இஸ் இன் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம். இது வந்து என்ன நம்பருங்கிறது இப்போ கண்டுபிடிக்க முடியாது. ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்மில் இருக்கும்போது அது வேறு மாதிரி இருக்கும். ஓகே, வேறு ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் திரும்ப ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டாக எடுக்கும்போது என்ன கிடைக்கும்னா யூ வில் கெட் 13. ஸோ இது நம்மளுடைய ரிசல்ட், இது நம்மளுடைய ரிசல்ட். இது வந்து நீங்கள் திரும்ப அந்த ரிசல்ட்டுக்கு ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ணிருக்கும் போது கிடைக்கக்கூடிய வேல்யூ. ஸோ திஸ் இஸ் அ அவர் அவுட்புட். ஓகே, திஸ் வே வி கேன் சப்ட்ராக்ட் த பைனரி நம்பர். நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். வாட் இஸ் டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட்? இன் பைனரி சப்ட்ராக்ஷன் வி ஆர் யூஸிங் த டூஸ் காம்ப்ளிமெண்ட். இன் டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட் இஸ் ஆல்சோ சேம் அஸ் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட். ஆஃப்டர் கேல்குலேட்டிங் த ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட், யூ ஜஸ்ட் ஆட் 1 வித் லீஸ்ட் சிக்னிஃபிகன்ட் பிட், that gives 2's complement. Okay, in a 2's complement subtraction, negative number is represented in 2's complement form and the actual addition is performed to get the desired result. Actual addition da nama pannukrom. For example, a minus b performed using following step. Take 2's complement of b, then add 2's complement of b with a. If carry is generated, then the result is positive and in true, in case the carry is ignored. ஸோ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தடில் கேரி ஜென்ரேட் ஆச்சுன்னா அது நெகட்டிவ் நம்பர்னு சொல்லியிருப்பாங்க. டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தடில் அது ஆப்போசிட்டாக இருக்கும். கேரி ஜென்ரேட் ஆச்சுன்னா அது வந்து பாசிட்டிவ் நம்பர். ஸோ நீங்கள் வந்து கேரியை வந்து நெக்லெக்ட் பண்ணிடலாம், இக்னோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கேரி ஜென்ரேட் ஆகலைன்னா தட் இஸ் அ நெகட்டிவ் நம்பர். தட் இஸ் அ நெகட்டிவ் நம்பர் இன் டூஸ் காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இஃப் கேரி இஸ் நாட் ஜென்ரேட்டட் then the result is negative and it is in 2's complement form. Okay, so idha vandu endiya concept. Ipo adhu or number namma vandu calculate panna porom. So 147 - 89 using 2's complement binary arithmetic. First you have to convert the 147 into binary, similarly 89 into binary. 147 and 89 irandhu neenga binary ah convert pananum.
எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இல்லை பார்க்கலாம். ஸோ பைனரியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கால்குலேட்டர்லேயே பண்ணிடலாம். இந்த மாதிரி பெரிய நம்பருக்கு வந்து ஒரு 2 மார்க் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா இருந்து நீங்கள் டிவைட் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்காக கால்குலேட்டர் எப்படி கண்டுபிடிக்கணும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ ரன் போங்க, ஓகே, உங்கள் கம்ப்யூட்டரில் ரன் போயிட்டு CALC டைப் பண்ணிங்கன்னா கால்குலேட்டர் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து ஓல்டு ஓஎஸ் இருந்துச்சுன்னா அது வந்து சயின்டிஃபிக் கால்குலேட்டர் எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மெனுவில் போய்ட்டு சயின்டிஃபிக் ஆர் ப்ரோக்ராமர் இப்போ விண்டோஸ் 10 வந்து ப்ரோக்ராமருங்கிற இடத்துல தான் இந்த நம்பர் சிஸ்டம் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுடைய ஆன்சர் என்னது 147. அதுக்கு எப்படி பைனரியை கண்டுபிடிக்கிறது? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெக்ஸா டெசிமலில் வச்சுக்கோங்க, டெசிமலில் தான் இருக்குது. டெசிமலில் போய்ட்டு 147 கொடுத்து ஈக்குவல்ட்டு கொடுத்துருவேன். ஈக்குவல்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து டெசிமல் 147 அதனுடைய ஆக்டல் நம்பர் 223, ஹெக்ஸா டெசிமல்லேருந்து 93, இது அதனுடைய பைனரி நம்பர். ஸோ 100 10011 இதுதான் வந்து இந்த 147 பைனரி. ஸோ கரெக்டாக இருக்கும். ஸோ 147 பைனரி வந்து 100. இந்த ஹையராக இருக்கக்கூடிய 0 வந்து மீனிங்லெஸ், அதை கூட நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ 100 10011. சிமிலர்லி யூ ஹவ் டு ஃபைண்ட், ஜஸ்ட் கிளியர் தட், தென் ஜஸ்ட் கிளிக் ஆன் டெசிமல், தென் 89 ஈக்குவல் டு பார்த்தீங்கன்னா. ஸோ 89 உள்ள பைனரி பார்த்தீங்கன்னா இதுவா, ஓகே, 101 1001. ஸோ 101 1001. ஸோ இந்த ஹையராக இருக்கக்கூடிய 0 வந்து நீங்கள் நெக்லெக்ட் பண்ணிடலாம். அது பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து சப்ட்ராக்ஷன் டூஸ் காம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ண போகிறோம். எதுக்கு டூஸ் காம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ண போகிறோம்னா, இந்த செகண்ட் நம்பருக்கு அதாவது சப்ட்ராக்ட் பண்ணக்கூடிய நம்பருக்கு டூஸ் காம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி அப்ளை பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ணணும், ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எடுக்கணும். ஸோ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் எப்படி பண்ணுறது? யூ ஹேவ் டு கன்வெர்ட் த 1 into 0, 0 into 1. ஓகே, ஸோ திஸ் இஸ் அ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட். ஆஃப்டர் தட் யூ ஹேவ் டு ஆட் 1 வித் லீஸ்ட் சிக்னிஃபிகன்ட் பிட். ஓகே, யூ ஹேவ் டு ஆட் திஸ் 1 வித் லீஸ்ட் சிக்னிஃபிகன்ட் பிட். ஸோ 0 + 1 = 1. ஓகே, இது வந்து ஜஸ்ட் அது ஒரே ஒரு அடிஷன் மட்டும் தான் பண்ண போகிறோம். ஓகே, தென் ரிமைனிங் வேல்யூ வந்து கேரி வந்துன்னா கேரி ஆட் பண்ணணும், அதர்வைஸ் அப்படியே நீங்கள் இந்த வேல்யூஸ் வந்து எழுதிடலாம். இதுதான் வந்து என்னது டூஸ் காம்ப்ளிமெண்ட். ஸோ இந்த 101 001 இது வந்து என்னது டூஸ் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் 89. தட் மீன்ஸ் அந்த 89 நெகட்டிவ் நம்பர், 89 நெகட்டிவ் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து என்ன ப்ராப்ளம் முடியலை, அடுத்தல வந்து என்ன பண்ணுறோம்னா எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ எதெல்லாம் ஆட் பண்ணுறோன்னா நம்மளுடைய வேல்யூ 147 + 2's காம்ப்ளிமெண்ட் ஆஃப் 89. ஓகே, 147 + 2's காம்ப்ளிமெண்ட் ஆஃப் 89, இது வந்து 147 வேல்யூ, இது 2's காம்ப்ளிமெண்ட் ஆஃப் 89. அந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது யூ வில் கெட் த ஃபைனல் ரிசல்ட். ஸோ 110 கேரி வந்திருக்கு, 111 இருக்கிறனால இங்கே 11 கிடைக்கும். ஸோ 11 கிடைக்கும். ஸோ அதனுடைய கேரி தென் 0. ஓகே, அதனுடைய கேரி ரைட், தென் இப்படி இந்த மாதிரி அடிஷனாக முடிக்கிறோம். ஸோ இந்த வேல்யூ தான் என்னது நம்மளுடைய ரிசல்ட். இப்போ நீங்கள் கூட கால்குலேட்டரில் பார்க்கலாம், கிளியர் பண்ணிவிட்டு டெசிமல் போயிட்டு 147 - 89 இது கொடுத்தீங்கன்னா தட் இஸ் ஈக்குவல் டு 58. இது வந்து பைனரியில் பார்க்கும்போது 111 010 வருது. இந்த ஆன்சர் நமக்கு வரதான்னு பார்க்கணும். 111 நீங்கள் ஃப்ரெண்டில் இருக்க 0 கன்சிடர் பண்ணிக்க, டிஸ்கார்ட் கேரி, கேரி வந்து டிஸ்கார்ட் பண்ணணும். ஏன்னா இதுக்கு வந்து கேரி ஜென்ரேட் ஆகிடுச்சுன்னா தட் இஸ் அ பாசிட்டிவ் நம்பர். ஸோ கேரியே போட வேண்டாம், டிஸ்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெண்டில் இருக்க 0 நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னென்னா 111010. இதுதான் நம்முடைய ஆன்சர், 111010 இட்ஸ் நம்முடைய ஆன்சர். ஓகே, ஸோ திஸ் வே யூ கேன் பெர்ஃபார்ம் த பைனரி சப்ட்ராக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் யூ ஆர் கோயிங் டு சி அனதர் ஒன் எக்ஸாம்பிள், தட் இஸ் சப்ட்ராக்ட் 68 from 42. ஸோ இது வந்து நெகட்டிவ் நம்பர் வர மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட் யூ ஹேவ் டு கன்வெர்ட் த 42 இன்டு பைனரி ஃபார்மேட், சிமிலர்லி 68 இன்டு பைனரி ஃபார்மேட். ஓகே, ஜஸ்ட் கன்வெர்ட் த பைனரி வேல்யூ.
then take the 2's complement of 68. So this is a 68 value, this is a 68, then this is a 1's complement. Just you have to invert or change the 0 to 1 or 1 to 0, 1's complement, then adding 1 with this number, that is equal to 2's complement. This is a 2's complement. Now we have to add the 2's complement value of 68 with 42. So with binary form of 42. Okay. So the binary form 42 oda idhaiyum add pandrom. Add pannumbodhu namak kedaikkakoodiya result vandu idhu. Okay. So inga carryum generate aagudhu. So inga pathina add pannumbodhu add 101010 and 100000. Okay. Since we have subtracted large number from smaller number, the result is always negative. Hence it is necessary to 2's complement of the result. Okay. So the first complement is 2's complement. Okay. Right. So idha vandha nammude result. The result ku vandha 2's complement apply panirukanga. So 110010 adhu vandha nammude result. Adukku 1's complement apply panna idhu kedaikum. 0011001, then 2's complement apply panumbodhu indha values kedaikum. Okay. Right. So idha vandha 2's complement. 2's complement ngiradhu அந்த ஆன்சர் ஆன்சர் வந்து நெகட்டிவில் இருக்க பாசிட்டிவில் இருக்காங்கிறது. நமக்கு ஆன்சர் எப்படி இருக்கும், நெகட்டிவில் தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த 2's கம்ப்ளிமெண்ட் ஃபார்மெட்டில் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அது என்ன என்ன நம்பர்னு கண்டுபிடிக்கிறது, அதுக்கு திரும்ப 2's கம்ப்ளிமெண்ட் எடுத்தால் மட்டும்தான் அது என்ன வேல்யூங்கிறது தெரியும். ஸோ அதுதான் வந்து இந்த லாஸ்ட் டேபிள். ஓகே, நம்மளுடைய ரிசல்ட்டுக்கு திரும்ப 2's கம்ப்ளிமெண்ட் எடுத்துருக்கோம். ஓகேவா, சப்ட்ராக்ஷன் பண்ணி முடிச்ச பிறகு அந்த ரிசல்ட்டு வந்து 2's கம்ப்ளிமெண்ட் அப்ளை பண்ணிருக்கிறோம். Okay, so this way you can perform the subtraction. Next we are going to see binary multiplication. Binary multiplication is same as set of ordinary decimal multiplication. So 0 plus 0, that is equal to 1, 0 plus 1, that is equal to 0, 1 plus 0, that is equal to 0, 1 plus 1, that is equal to 1. Okay, the multiplication process for binary number is similar to the decimal. Actually binary multiplication is simple than decimal multiplication since it involves only zeros and 1. Okay, the table shows the possible binary multiplication. Okay, right. See the example. So here we are having the number. Okay, two number A and B, the multiplicand and the multiplier. Okay, multiplicand and the multiplier and the number. So இங்க என்ன பண்றோம்னா, இப்போ ரெண்டு லைனுமே ஃப்ராக்ஷன் இருக்கு, ஜீரோ ஓகே பாயிண்ட் இருக்கு, ஃப்ராக்ஷன் வேல்யூ இருக்கு. யூஸ்ஃபுல்லாக டெசிமலில் மல்டிப்ளிகேஷன் எப்படி விடுவோம், ஃப்ராக்ஷன் நம்பரை எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷன் எதுவுமே கன்சிடர் பண்ணாமல் மொத்தமாக மல்டிப்ளை பண்ணிவிட்டு எத்தனை ஃப்ராக்ஷன் ரெண்டு நம்பரில் இருக்குங்கிறத டோட்டலாக ஆட் பண்ணி அத்தனை டைம் ஃப்ராக்ஷனுக்கு வந்து பாயிண்ட் வைப்போம் இல்லையா, அந்த மெத்தட் தான் அங்கேயும் பண்ணுறோம். ஓகே, ஸோ உங்கள் ஃப்ராக்ஷன் இருக்குது அதெல்லாம் கன்சிடர் பண்ணல, ஜஸ்ட் யூ ஹேவ் டு பெர்ஃபார்ம் த மல்டிப்ளிகேஷன் ஆஸ் யூஸ்வல் மெத்தட். ஓகே, தென் ஆட் த வேல்யூஸ் டிஃப்ரஸ் வேல்யூஸ் அண்ட் யூ வில் கெட் த ரிசல்ட். இங்கே ஆஃப்டர் தட் ஹியர் எத்தனை டிஜிட் வந்து இருக்குது, டிஜிட்டுக்கு அப்புறம் அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது, இங்கே ரெண்டு டிஜிட் இருக்குது, இங்கேயும் ரெண்டு டிஜிட் இருக்குது. ஓகே, டோட்டலாக 2 + 2 = 4. ஸோ அப்போ 4 டைம்ஸ் தள்ளி இன்றைக்கி வந்து நீங்கள் பாயிண்ட் வைக்கணும். ஸோ லெஃப்டில் இருந்து 4 டைம்ங்கிறது 4 1 மைனஸ் பண்ணிக்கிட்டீங்க, அதாவது 4 1 அப்புறம் பாயிண்ட் வச்சிங்கன்னா தட் இஸ் அ ரிசல்ட். ஓகே, த ஃப்ராக்ஷனல் டிஜிட் இந்த ஃபைனல் ப்ராடக்ட் தட் இஸ் ஈக்குவல் டு ஃப்ராக்ஷனல் டிஜிட் இந்த மல்டிப்ளிகேன் ப்ளஸ் ஃப்ராக்ஷனல் டிஜிட் இன் மல்டிப்ளையர். இந்த 2 + 2 = 4 ஃப்ராக்ஷனல் டிஜிட்ஸ் இருக்குது. அந்த 4 டைம் தள்ளி நீங்கள் டாட் மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே, திஸ் வே யூ கேன் பெர்ஃபார்ம் த மல்டிப்ளிகேஷன். அண்ட் ஃபைனலி யூ ஆர் கோயிங் டு சீ த பைனரி டிவிஷன். பைனரி டிவிஷன் இஸ் சேம் அஸ் அட் ஆஃப் ஆர்டினரி டிவிஷன். ஸோ 0 ÷ 1 = 0, 1 ÷ 0, 1 ÷ 1 = 1. The binary division process for binary number is similar to our decimal number. The binary division division by 0 has no meaning. Okay, the table show the binary division values. Okay, so divided by 0 is no value. Okay, no value, right? And 0 by anything, 0 ÷ 1 = 0, divided by 0 equal to no value. See the example. So this is where we can perform the division operation as usual method, ordinary method we are using here. So this is our number.
So this is a dividend. Then 1100 is a divisor. Okay, 1100 is a divisor. Then this is a quotient. This is a quotient. First we are considering highest 3-bit. If you want to ordinary subtraction, division பண்ணும்போது பைனரி டிவிஷன் பண்ணும்போது அந்த எம்எஸ்பியில் இருந்தால் நம்ம வந்து டேட்டா வந்து கன்சிடர் பண்ணுவோம். ஓகே, மோஸ்ட் சிக்னிஃபிகண்ட் பிட்ல இருந்து அங்கே கன்சிடர் பண்ணுவோம். ஸோ 1 × 110 கொடுக்கும்போது இதெல்லாம் மைனஸ் ஆகிடுது, ஜீரோ ஆகிடுது. அதுக்கப்புறம் அடுத்த 3 டிஜிட்டை டவுன்லோட் பண்ணுறோம். தென் அதான் அது கூட இந்த நம்பரை என்ன பண்ணுறோம், சப்ட்ராக்ஷன் பண்ணுறோம். 1100 சப்ட்ராக்ஷன் பண்ணுறோம். Then you will get the final answer. Okay, right. So this way we can get multiplication, division, and addition, subtraction. Okay, right. I think it is very useful to you. Okay, now after this session, you all are understand about binary arithmetic operations, binary addition, subtraction, multiplication, and division operations. Okay, thank you, students. Thanks for watching. Please subscribe and share. Thank you. You.com. Dear friends, please subscribe yo.com and press the bell button for recent updates. Thank for watching.